வெல்கம் டு அர்ச்சனா vlogs. ஸோ நீங்கள் ஆலப்பிக்கு ஃபர்ஸ்ட் டைம் போகிறவங்களா இருந்தீங்க அப்படின்னா ஆலப்பியில் போய் என்னெல்லாம் பண்ணலாம், என்னெல்லாம் பண்ணக்கூடாது, எப்படியெல்லாம் ரூம் புக்ஸ் பண்ணலாம், எப்படியெல்லாம் உங்கள் ட்ரிப்பை பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக பார்க்கலாம் அப்படின்றது தான் இந்த வீடியோவில் முழுக்க முழுக்க நீங்கள் தெரிஞ்சுக்க போகிறீங்க. ஸோ எங்களோட ஆலப்பியோட டூர் வீடியோ எல்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க. உங்கள் எல்லாருக்கும் அது ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்னு தெரிஞ்சதில் எனக்கு ரொம்ப சந்தோஷம். இந்த வீடியோவை நீங்கள் பார்க்கல அப்படின்னா முதல்ல சேனலில் போய் அந்த வீடியோவை பார்த்துட்டு வந்து அதுக்கப்புறமா இந்த வீடியோவை பாருங்கள். ஏன்னா அந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா நாங்கள் ஆலப்பியை ஒரு 40 பேர் கூட சேர்ந்து சூப்பராக போய் என்ஜாய் பண்ணோம். அண்ட் அந்த 40 பேருக்கு ஏற்ற மாதிரியான எல்லா அக்காமடேஷன் செட்டப்பும் எங்களுக்கு ஏற்ற மாதிரி பட்ஜெட்டாகவும் அதே சமயம் லக்ஸரியஸாகவும் நாங்கள் பிளான் பண்ணியிருந்தோம். ஸோ ஆலப்பிக்கு நீங்கள் ஃபர்ஸ்ட் வந்து சென்னையிலேருந்து போகணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா உங்களுக்கு 3 வேஸ் இருக்குது. அதாவது ஒன்று நீங்கள் ஃப்ளைட்டில் போகலாம். ஃப்ளைட்டில் போகிறதா இருந்தால் நம்ம சென்னையிலேருந்து கொச்சின் வரைக்கும் தான் அங்கே ஏர்போர்ட் இருக்குது. ஸோ கொச்சினில் போய் நீங்கள் லேண்ட் ஆகிடுவீங்க. அந்த கொச்சின்லேருந்து நீங்கள் வந்து ட்ரெயின் எடுத்து அதாவது ஒரு 82 கிலோமீட்டர்ஸ் கொச்சின்லேருந்து நம்ம ஆலப்பிக்கு. ஸோ 82 கிலோமீட்டர்ஸாக நீங்கள் பை ட்ரெயினும் போகலாம். அப்படி இல்லை அப்படின்னா அங்கே பக்கத்துலேயே ஏர்போர்ட் பக்கத்துலேயே அங்கமாலியோட பஸ் ஸ்டாப் இருக்கும். ஸோ அந்த பஸ் ஸ்டாப்லேருந்து பஸ்ஸை எடுத்து 100 rupees தான் டிக்கெட். ஏறினீங்க அப்படின்னா ஆலப்புழையில் போய் இறங்கிடுவீங்க. இல்லை டைரெக்டாக நான் சென்னையிலேருந்து ட்ரெயினில் வந்து ஆலப்பிக்கே போயிடணும் அப்படின்னு நினச்சாலும் உங்களுக்காக வந்து நம்ம சென்னை எக்மோரில் இருக்குது ட்ரெயின். ஸோ சம்டைம்ஸ் வந்து சென்ட்ரல்லையும் ஸ்பெஷல் ட்ரெயின்ஸ் இருக்குது ஆலப்பிக்காக. ஸோ அந்த மாதிரி ட்ரெயினை நீங்கள் புக் பண்ணி டைரெக்டாக ஆலப்புழையில் போய் இறங்கலாம். ஸோ அங்கே ரீச் ஆனதுக்கப்புறம் நீங்கள் உங்களோட ட்ரிப்பை வந்து மினிமம் ஒரு 2 நாள் பிளான் பண்ணுறது பெட்டராக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ஏன்னா ஆலப்பியில் ஒரு 2 நாள் உங்களுக்கு டைம் இருந்தது அப்படின்னா தான் உங்களால் அந்த ட்ரிப்பை வந்து சூப்பராக என்ஜாய் பண்ண முடியும். பட் நம்ம வந்து ஆலப்பி ரீச் ஆகிட்டோம், எங்கே ரூம் புக் பண்ணுறதுன்னு தெரியல, ரொம்ப வந்து கஷ்டமாக இருக்குது, இல்லை நல்லா எக்ஸ்பென்சிவாக இருக்குமோன்னு பயமாக இருக்குது அப்படின்ற கவலையே வேணாம் உங்களுக்கு. ஏன்னா ஆலப்பியோட பீச் சைடில் இருக்க ஹோட்டல்ஸ் எல்லாத்துலேயுமே உங்களுக்கு வந்து காஸ்ட் ஆஃப் லிவிங் ரொம்ப கம்மியாக இருக்கும். ஸோ அதனால் நீங்கள் அந்த சைடில் வந்து ரூம் புக் பண்ணிங்க அப்படின்னா ஸ்டார்டிங் ஃப்ரம் 800லேருந்து உங்களுக்கு ரூம்ஸ் இருக்கும். 800 ரூமா, அது கொஞ்சம் நல்லா இருக்காது அப்படின்லாம் யோசிக்க வேணாம். 800கே உங்களுக்கு டீசெண்டான ரூம் ஆலப்பியோட பீச் சைடில் கிடைக்கும். ஸோ ஃபர்ஸ்ட் டே வந்து போய் இறங்கியாச்சு. ஸோ லோக்கலில் என்னெல்லாம் பண்ணலாம் அப்படின்னு யோசிக்கவே வேணாம். உங்களுக்காக அங்கே 3 சூப்பரான கோவில்கள் இருக்குது. ஸ்ரீ கிருஷ்ணரோட கோவில் இருக்குது, அதே மாதிரி முள்ளக்கல் ராஜேஸ்வரி டெம்பிள் இருக்குது, அதே மாதிரி மகாதேவனோட கோவில் இருக்குது. இந்த 3 கோவிலையும் நீங்கள் போய் பக்தி பூர்வமாக உங்கள் ட்ரைவை வந்து நல்லா ஃபுல்ஃபில் பண்ணிவிட்டு மாராரிக்குளம் பீச் அப்படின்றது ஒரு மெயினான டெஸ்டினேஷன். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா 2 சைடு தண்ணி இருக்கும், நடுவில் வந்து ரோடு இருக்கும், பார்க்குறதுக்கே ஒரு சூப்பரான வியூ பாயிண்ட். அதாவது வந்து இந்த சைடில் வந்து கடல், அந்த சைடில் காயல், இது ரெண்டுமே இருக்கும். இதுக்கு நடுவில் இருக்க ரோடு தான். ஸோ அந்த டெஸ்டினேஷனை நீங்கள் மிஸ் பண்ணாதீங்க. ஸோ எப்படி நான் போய் இது ஆட்டோ ஏதாவது எடுத்து போகணுமா அப்படின்னு சொல்லி யோசிப்பீங்க அப்படின்னு தெரியும். அங்கே வந்து ஸ்கூட்டர் ரெண்ட் எப்படி நம்ம கோவாலெலாம் ஸ்கூட்டர் ரெண்ட்க்கு கிடைக்குதோ அதே மாதிரி ஸ்கூட்டர் ரெண்ட்டுக்கு பெர் டேக்கு 500 அதுக்கு சார்ஜ் பண்ணுறாங்க. இல்லை நாங்கள் கேபில் போனோம் அப்படின்னு நினச்சிங்கன்னா 2000 rupees வந்து சார்ஜ் பண்ணுவாங்க. ஃபர்ஸ்ட் டேவை நீங்கள் பார்க்க வேண்டிய ஸ்பாட்டு, கோவில் இது எல்லாமே முடிச்சாச்சு. கூடவே அந்த நேச்சரோட எல்லா அழக வயல்வெளி, தோப்பு இதெல்லாம் பார்த்து முடிச்சதுக்கப்புறமா அங்கே போடுற சுட சுட சிப்ஸ் எல்லாம் வந்து வாங்கி சாப்பிட்டு உங்கள் டேவை வந்து மெயினாக சீ ஃபுட்டோட டெஃபினட்டாக வந்து நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பார்க்கணும் ஆலப்பிக்கு போகும்போது. ஸோ இதெல்லாம் பண்ணதுக்கப்புறம் உங்களோட நெக்ஸ்ட் டே வந்து ஸ்டார்ட் ஆகுது. ஸோ அந்த டேயில் நீங்கள் பண்ண வேண்டியது என்ன? கண்டிப்பாக தி மஸ்ட் விசிட் போட் ஹவுஸ் தான். ஸோ போட் ஹவுஸ் ரொம்ப லக்ஸரியஸாக இருக்குமா அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா எஸ், சீசன் டைமில் நீங்கள் போனீங்க அப்படின்னா போட் ஹவுஸ் ரொம்ப லக்ஸரியாக தான் இருக்கும். பட் ஆஃப் சீசன்லையோ இல்லை கொஞ்சம் நான் சீசன் டைமில் போனீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து உங்களோட பட்ஜெட் அப்படியே பாதிக்கு பாதியாக, ஏன் பாதியை விட கம்மியாகிறதுக்கு கூட சான்சஸ் இருக்குது. ஸோ எப்போவுமே ஆஃப் சீசனை சூஸ் பண்ணுங்கள். அப்படி இல்லைன்னா சீசனல் டைமை அவாய்ட் பண்ணிடுறது பெட்டர் அப்படின்றது தான் ஒரு முக்கியமான விஷயம். போட்லேயே பார்த்தீங்கன்னா நிறைய வெரைட்டி இருக்குது. லக்ஸரி போட் இருக்குது, டீலக்ஸ் இருக்குது, அல்ட்ரா டீலக்ஸ் இருக்குது, சூப்பர் டீலக்ஸ் இருக்குது, ஸ்டாண்டர்ட் பேக்கேஜஸ் இருக்குது. ஸோ எந்த போட்டை நீங்கள் சூஸ் பண்ணுறீங்க அப்படின்றத பொறுத்து தான் உங்களோட காஸ்ட் அமையும். ஸோ நீங்கள் வந்து வெறும் வந்து ஒரு சிம்பிளான போட்டை சூஸ் பண்ணுறீங்க, வெறும் ஒரே ஒரு பெட்ரூம் இருக்கிற ஒரு போட்டை எடுக்கிறீங்க அப்படின்னா அதுக்கு வந்து 6000 rupeesலேருந்து வந்து உங்களுக்கு ஸ்டார்ட் ஆகும். உள்ளே இருக்க எம்யூனிட்டிஸ்க்கு ஏற்ற மாதிரி அந்த சார்ஜ் டிஃபர் ஆகும். இப்போது நாங்கள் வந்து 2 பேர் தான் போகிறோம், எங்களுக்கு வந்து 6000 rupees கொஞ்சம் ஹை அப்படின்னு நீங்கள் யோசிச்சிங்கன்னா 3 பேர் வரைக்கும் அந்த ஒரு போட்டை வந்து ஷேர் பண்ணிக்க முடியும். அதாவது சிங்கிள் பெட்ரூம் இருக்க ஒரு போட்டை 3 பேர் ஷேர் பண்ணிக்க முடியும்.
ஸோ பெர் ஹெட் 2000 அப்படின்றத வச்சு நீங்கள் ஷேரிங் பேசிஸில் 3 பேராக போனீங்க அப்படின்னா 2000 ரூபாயில் நீங்கள் ஒரு நாள் போட்டை சூப்பராக என்ஜாய் பண்ணலாம். போட்டில் என்னெல்லாம் கிடைக்கும் அப்படின்றது வந்து உங்களுக்கு நான் சொல்ல வேண்டியதில்லை, பட் இருந்தாலும் தெரியாதவங்களுக்காக சொல்கிறேன். நீங்கள் போனோடனே வெல்கம் ட்ரிங்க் ஃபஸ்ட் கொடுப்பாங்க. அதுக்கப்புறம் உங்களுக்கு வந்து லன்ச் வந்து ப்ரிப்பேர் பண்ணி வச்சுருப்பாங்க. வெஜ் அண்ட் நான்வெஜ் நீங்கள் வந்து முன்னாடியே வந்து சொல்லிடுவீங்க. ஸோ அதுக்கேற்ற மாதிரி அவங்க பிளான் பண்ணி உங்களுக்கு ஃபிஷ் ஃப்ரை வேணுமா, ஃபிஷ் கறி வேணுமா அப்படின்றத வச்சு அவங்க வந்து பண்ணுவாங்க. அதே மாதிரி ஈவினிங் வந்து டீ ஆர் காஃபி கூட உங்களுக்கு வந்து ஏதாவது ஒரு ஸ்நாக்ஸு, அங்கത്തെ ஃபேமஸான பழம்பொரி, அதாவது இந்த வாழைப்பழத்தோட பஜ்ஜி, நீங்கள் நிறைய பேர் பார்த்துருப்பீங்க, சாப்பிட்ருப்பீங்க. நேந்திர பழத்தோட பஜ்ஜியை வந்து போட்டு கொடுப்பாங்க. சூப்பராக இருக்கும். சாப்பிடாதவங்க ட்ரை பண்ணி பாருங்கள். அப்படி இல்லைன்னா நீங்கள் ஏதாவது திடீர்னு வந்து அங்கே நியரஸ்ட் மார்க்கெட்டுக்கு போய் ஏதாவது ஃபிஷ் எல்லாம் வாங்கி கொடுத்தீங்க அப்படின்னா, ப்ரான்ஸ்லாம் வாங்கி கொடுத்தீங்க, லாப்ஸ்டர்லாம் வாங்கி கொடுத்தீங்கன்னா அதில் அவங்க உங்களுக்கு பஜ்ஜி போட்டு கொடுப்பாங்க. சூப்பராக இருக்கும். பட் அதுக்கு நீங்கள் எக்ஸ்ட்ராவாக பே பண்ணணும். போட்டை பொறுத்த வரைக்கும் நீங்கள் வந்து போனதை தாண்டி எக்ஸ்ட்ராவாக வெளியில் எந்த நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணி அவங்களுக்கு கொடுத்தீங்க அப்படின்னாலும் அதுக்கான காஸ்ட்டை நீங்கள் எக்ஸ்ட்ராவாக பே பண்ணுற மாதிரி இருக்கும். அதே மாதிரி டின்னருக்கும் அவங்க வந்து உங்களுக்கு சூப்பராக எதர் சப்பாத்தியோ நானோ அந்த மாதிரி உங்களுக்கு வெரைட்டி வித் சிக்கன் கறி அந்த மாதிரி, இல்லை கிரேவி ஃப்ரை, நீங்கள் என்ன சொல்கிறீங்களோ அதுக்கேற்ற மாதிரி ப்ரிப்பேர் பண்ணி வச்சுருவாங்க. ஸோ நெக்ஸ்ட் டே மார்னிங் உங்களுக்கு பிரேக்ஃபாஸ்ட்டும் கொடுத்துருவாங்க. ஸோ மார்னிங் 9 o'clock உங்களுக்கு செக் அவுட்டாக இருக்கும். அதனால் முடிஞ்ச அளவுக்கு ஏர்லியாகவே நீங்கள் வந்து பிரேக்ஃபாஸ்ட்டை சாப்பிட்ருங்க. அப்படி இல்லைனா பார்சல் வாங்கிட்டு போயிடுங்க. இதே நீங்கள் 2 bedrooms இருக்க போட்டை எடுக்கிறீங்க அப்படின்னா 9000 rupees ஆகும். அதுவும் நவம்பர் டிசம்பரில் எடுத்திங்கன்னா பெரிய அளவு டிஃப்ரென்ஸ் இருக்கும் அதில். அண்ட் அதே மாதிரி இல்லை எங்களுக்கு பட்ஜெட் ரொம்ப டைட், நாங்கள் வந்து ஒரு ஷேரிங் பேசிஸில் வந்து ட்ரை பண்ணுறோம் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா உங்களுக்காகவும் ஆப்ஷன்ஸ் இருக்குது. அதாவது ஒரு 4 bedroom இருக்க போட்டை வந்து போட் ஹவுஸ்காரங்க வச்சுருப்பாங்க. ஸோ அதில் ஷேரிங் பேசிஸில் எங்களுக்கு போட் வேணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா உங்களுக்கு ஒரு ரூம் மட்டும் அதில் அலாட் பண்ணுவாங்க. ஸோ மற்ற 3 ரூம்ஸில் வேறு வேறு ஃபேமிலிஸ் இருப்பாங்க. அதாவது இதே மாதிரி சிங்கிளாக வர ஃபேமிலிஸ் இருப்பாங்க. ஒருவேளை 3 ரூம் தான் எங்களுக்கு வேணும் அப்படின்னு நினைக்கிற ஃபேமிலிஸ் கூட நீங்கள் அந்த ஒரு ரூமை ஷேர் பண்ணிக்கிற மாதிரி இருக்கும். அது கொஞ்சம் ப்ரைவசி உங்களுக்கு வந்து கம்மியாக இருக்கும். பட் ஸ்டில் நாங்கள் போட் ஹவுஸும் போனோம், கம்மியான பட்ஜெட்டில் போனோம், அது இன்னும் கொஞ்சம் பெஸ்ட்டாக எங்களுக்கு வந்து ஆப்ஷன் இருக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இது உங்களுக்கு ஒரு சூப்பர் ஆப்ஷனாக இருக்கும். ஆக்சுவலி பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக இன்னும் இந்த ட்ரிப்பை முடிக்கிறதுக்கான இன்னொரு சூப்பரான ஆப்ஷன் தான் இப்போ நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். ஒரு ஆகஸ்ட் டைமில் நான் வந்து ஒரு டைம் போயிருந்தேன். ஸோ அப்போ வந்து நாங்கள் இன்னொரு ஃபேமிலியோடு போயிருந்தோம். ஜஸ்ட் 5000 rupees தான் போட்டுக்கு வந்து நாங்கள் பே பண்ணோம். ஸோ அந்த 5000 rupeesல பார்த்தீங்கன்னா நான் சொன்ன மாதிரி அவங்க ரெஃப்ரெஷ்மெண்ட், லன்ச் அண்ட் ஈவினிங் ஸ்நாக்ஸ் வந்து நமக்கு கொடுத்துருவாங்க, அவங்களே ப்ரொவைட் பண்ணிடுவாங்க. அந்த ஒரு நாள் ஃபுல்லாக நீங்கள் வந்து அந்த போட்டில் வந்து ட்ராவல் பண்ண முடியும். லைக் மார்னிங் ஒரு 10 o'clock ஒரு 11 o'clock நீங்கள் அதில் ஏறினீங்க அப்படின்னா ஈவினிங் 5 o'clock தான் வந்து உங்களை கொண்டு வந்து அவங்க கரெக்டாக நீங்கள் எங்கே ஏறினீங்களோ அந்த ஸ்பாட்லேயே விட்டுருவாங்க. ஸோ இது வந்து டே பேக்கேஜ் மாதிரி, எப்படி வந்து ரெசார்ட்லலாம் டே பேக்கேஜ் இருக்குது நைட் ஸ்டே இல்லாமல், அதே மாதிரி உங்களுக்கு போட் ஹவுஸ்லேயும் இருக்குது. என்ன கேட்டால் அதுவே போதுமானது. இதுக்கு முன்னாடி வந்து போட் ஹவுஸ் போல் எனக்கு ஒரு நாள் போட் ஹவுஸில் இருந்தே ஆகணும் அப்படின்ற எக்ஸ்பீரியன்ஸ் ஃபீல் பண்ணுறவங்களுக்காக மட்டும்தான் இந்த நைட் ட்ரிப்ஸ் வந்து நைட் ஸ்டேவோட வந்து விஷயங்கள் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். சுற்றி இருட்டாக இருக்கும். 6 o'clock மேலே போட் எந்த போட்டையும் வந்து ஓட்டக்கூடாது. இது வந்து கவர்மெண்ட்டோட ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ். ஸோ 6 மணிக்கு ஒரு இடத்துல போய் அவங்க வந்து நம்ம எப்படி வந்து இந்த பொருட்களெல்லாம் வந்து கட்டி போடுவோமோ அந்த மாதிரி ஒரு இடத்துல வந்து அவங்க அந்த ஆங்கரை வச்சு கட்டி போட்டுருவாங்க. ஸோ அதுக்கப்புறமா போட் எங்கேயுமே மூவ் ஆகாது. 6 மணிக்கு மேலே போட் இருந்த இடத்துல தான் இருக்கும். அதனால் முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் வந்து ஃபஸ்ட் டைம் போகிறீங்க அப்படின்னா அதை யூஸ் பண்ணிக்கோங்க. அப்படி இல்லை அப்படின்னா இந்த டே ஆப்ஷனே உங்களுக்கு போதுமானது. இல்லை அதுவும் எனக்கு கஷ்டம், என் பட்ஜெட்டில் அவ்வளோ கூட என்னால் பே பண்ண முடியாது அப்படின்னு சொல்கிறவங்களுக்காக கவர்மெண்ட்டோட போட்ஸ் இருக்குது. ஸோ எனக்கு ஆலப்பியோட இந்த வைப் மட்டும்தான் வேணும் அப்படின்னு சொல்லி யோசிக்கிறவங்களுக்காக கவர்மெண்ட் போட்ஸ் இருக்குது. ஸோ அதுக்கு ஜஸ்ட் 300 rupees தான். ஸோ ஆலப்பி டு கோட்டயம் வந்து நீங்கள் வந்து உங்களோட ஜேர்னியை வந்து சூப்பராக வந்து எடுத்துகிட்டு போக முடியும். அதாவது போகிற வழியெல்லாம் ஸ்டாப்ஸ் இருக்கும். அந்த ஸ்டாப்ஸில் மக்கள் ஏறி இறங்கிட்டு இருப்பாங்க. பட் நீங்கள் அந்த கோட்டயம்லேருந்து ஆலப்பிக்கும், ஆலப்பியிலேருந்து கோட்டயமுக்கும் தாராளமாக போயிட்டு வரலாம். அந்த பெரிய ஆறு வழியாக நீங்கள் போகும்போது எப்படி போட் ஹவுஸில் இருக்க வைப் உங்களுக்கு கிடைக்குதோ அதே மாதிரி டெஃபினட்டாக ஒரு வைப் உங்களுக்கு டெஃபினட்டாக கிடச்சிரும். இது இல்லாமல் இன்னொரு ஆப்ஷனும் இருக்குது. ஸோ அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஷிக்காரா போட் ட்ரைவ். ஸோ ஷிக்காரா போட் அப்படின்றது ஒரு 4 பேர் இல்லை 5 பேர் இல்லை 6 பேர் உட்கார மாதிரியான ஒரு போட். ஒரு சின்ன ஃபேமிலி அப்படின்னு சொல்லி வச்சுக்கோங்களேன். நீங்கள் அந்த ஷிக்காரா போட்டை வந்து புக் பண்ணலாம். 1 hourக்கு 300 to 400 rupees வந்து சார்ஜ் பண்ணுவாங்க. ஸோ 1 hour உங்களை சுற்றி காட்டுவாங்க. அதே மாதிரி
கெனால் போட் ரைட். ஸோ என்னோட கெனால் வீடியோவை நீங்கள் பார்க்கல அப்படின்னா டெஃபினட்டாக நீங்கள் ஒரு விஷயத்தை மிஸ் பண்ணுறீங்க அப்படின்னு அர்த்தம். ஸோ கெனால் வீடியோவை பார்க்காதவங்க முதல்ல சேனலில் போய் வீடியோவை பார்த்துட்டு வாங்க. ஸோ கெனால் போட் ரைட் டெஃபினட்டாக ஆலப்பி போனீங்கன்னா நீங்கள் மிஸ் பண்ணக்கூடாத ஒரு விஷயம் அப்படின்னு சொல்லணும். அதுவும் நான் சொல்லியிருந்தேன், அந்த வீடியோலேயே சொல்லியிருந்த மாதிரி சன்செட் டைமில் எடுத்தீங்கன்னா சூப்பராக இருக்கும். லைக் ஒரு 4 o'clock 4:30 5 போல் நீங்கள் எடுத்தீங்க அப்படின்னா உங்களால் அந்த ஆலப்புழையோட நேட்டிவிட்டியை சூப்பராக என்ஜாய் பண்ண முடியும். அந்த மக்களோட இயல்பு நிலை, அவங்களோட வாழ்க்கை முறை எல்லாத்தையுமே உங்களால் வந்து பார்க்க முடியும். டீமாக இந்த கெனால் போட்டுக்கான அந்த வல்லம் எடுக்கிறீங்க அப்படின்னா அதுக்கு வந்து பெர் ஹெட்டுக்கு வந்து 300 to 400 சார்ஜ் பண்ணுவாங்க. ஸோ அதில் ஒரு குறிப்பிட்ட கெப்பாசிட்டியான ஆட்களை தான் ஏற்ற முடியும் அப்படின்னு சொல்லி அவங்க வந்து கூட்டிகிட்டு போவாங்க. பட் இல்லை, நான் வந்து செப்பரேட்டாக உங்களுக்கு வந்து அந்த வல்லம் வேணும், அந்த கெனால் போட் ரைட் வேணும் அப்படின்னா அந்த ஒரு வல்லத்துக்கு 1500 rupees செப்பரேட்டாக நீங்கள் பே பண்ணணும். ஸோ நீங்கள் என் வீடியோவை பார்த்துருந்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கோம், அந்த வல்லத்தில் நாங்கள் மட்டும் தான் ட்ராவல் பண்ணோம். அதுக்கு 1500 rupees நாங்கள் பே பண்ணி தான் போயிருந்தோம். வாட்டர் ஆக்டிவிட்டீஸ் அப்படின்ற ஒன்று ஆலப்புழையில் எங்கே போனீங்கனாலும் உங்களால் பார்க்க முடியும். ஸோ இதுக்கு முன்னாடி ஆலப்புழை நிறைய வாட்டி போயிருப்பீங்க, டெஃபினட்டாக இதை ட்ரை பண்ணியிருக்க மாட்டீங்க. ஸ்பீட் போட் நீங்கள் எல்லாருமே போகலாம், ட்ரை பண்ணலாம். அந்த அளவுக்கு 100% சேஃப்டி. எல்லாருக்குமே வந்து ஜாக்கெட் வந்து கொடுக்குறாங்க. ஸோ லைஃப் ஜாக்கெட் போட்டிருப்போம். அண்ட் அது இல்லாமல் ஒரு கயிறும் கொடுக்குறாங்க ஹோல்ட் பண்ணிக்கிறதுக்காக. ரொம்ப ரொம்ப ஒரு மறக்க முடியாத எக்ஸ்பீரியன்ஸ். ரொம்ப அட்வென்ச்சர் பிடிக்கும் அப்படின்னு நினைக்கிறவங்க வந்து டெஃபினட்டாக இதை ட்ரை பண்ணியே ஆகணும். ஸோ நம்ம ஸ்பீட் போட்டில் போனால் அந்த வீடியோவும் வந்து இருக்குது. ஸோ அந்த வீடியோவை பார்க்காதவங்க சேனலில் போய் வீடியோஸில் பாருங்கள். பயங்கரமான ஒரு எக்ஸ்பீரியன்ஸுங்க அந்த ஓட்டுறவங்களுக்கு. செம்ம அவங்க ஓட்டுறதை பார்க்கும்போதே வந்து நமக்கு அவ்வளோ ஆசை வந்துடும். நாங்கள் வந்து ஃபஸ்ட் டைம் போயிட்டு அது எங்களுக்கு ரொம்ப பிடிச்சதுனால எல்லாருமே அந்த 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 ஸ்பீட் போட்டில் இருந்த எல்லாருமே திரும்பியும் போகலாம் அப்படின்னு ரிப்பீட்லாம் அடித்தோம். 300 ஒரு ரவுண்டுக்கு ஆக்சுவலி பெர் ஹெட்க்கு. குழந்தைங்கள வந்து அவங்க வந்து நீங்கள் பத்திரமா வச்சுப்பீங்கன்னா கூட வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ நீங்கள் ஓகே அப்படின்னா குழந்தைங்கள வச்சுக்கலாம், இல்லைனா வந்து குழந்தைங்கள நீங்கள் நம்ம ஸ்டே பண்ணுற போட்லேயே விட்டுட்டு நீங்கள் போகலாம். அதே மாதிரி கயாக்கிங் அப்படின்ற ஒரு விஷயம் இருக்குது. ஸோ அது பார்த்திங்கன்னா நீங்கள் சிங்கிளாகவும் போகலாம், உங்கள் கூட பர்சனும் வருவாங்க. ஸோ நீங்கள் அதையும் நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். நான் அதை ட்ரை பண்ணல, பட் அதுவுமே வந்து பார்க்க ரொம்ப நல்லா இருந்தது. எங்களுக்கு டைம் இல்லாததுனால எங்களால் அதை ட்ரை பண்ண முடியல. ஸோ கயாக்கிங் பார்த்திங்கன்னா 750 rupees பெர் ஹெட்டுக்கு வந்து சார்ஜ் பண்ணுறாங்க. உங்கள் கூடவே ஒரு ட்ரெயினர் இருப்பார். ஃபஸ்ட்டு இந்த கயாக்கிங்கை வந்து ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடியே உங்களுக்கு இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுப்பாங்க. எப்படி ஸ்கியூபா டைவிங்க்கெலாம் முன்னாடி வந்து இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ்லாம் கொடுக்குறாங்களோ அந்த மாதிரி கயாக்கிங்க்கு முன்னாடி உங்களுக்கு ஃபுல் எக்ஸ்பீரியன்ஸ் அவங்க வந்து உங்களுக்கு சொல்லி எல்லாத்தையும் எக்ஸ்பிளைன் பண்ணுவாங்க. இருந்தாலும் சேஃப்டிக்காக உங்கள் கூட எப்போவுமே ஒரு ட்ரெயினர் இருப்பாங்க. ஸோ ஆலப்பி போகிறதுக்கு ஒரு கரெக்டான டைம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அக்டோபர் டு ஃபெப்ரவரி அப்படின்னு சொல்கிறாங்க. பட் டிசம்பர் ஜனவரி இது எல்லாமே வந்து பீக்கான டைம். ஸோ என்னை கேட்டிங்கன்னா ஒரு ஆகஸ்ட் செப்டம்பர் டைமில் போனீங்கன்னா மழையும் இருக்கும். அந்த மழையில் அந்த போட் செம்ம வந்து சூப்பராக இருக்கும். இப்போ வந்து இவ்வளோ நேரம் நம்ம வந்து போட்டில் இருக்கிற நல்ல விஷயங்கள் எல்லாத்தையும் சொல்லிட்டோம். ஸோ போட்டில் இருக்கிற நெகட்டிவான விஷயங்களையும் இப்போ நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. ஃபர்ஸ்ட் நீங்கள் ஒரு போட்டை புக் பண்ணுறீங்க அப்படின்னா அவங்க உங்களுக்கு கொஞ்சம் பிக்சர்ஸ் அனுப்புவாங்க. அவங்க அனுப்பின பிக்சரில் இருக்க போட்டுக்கு தான் நம்ம போய் ட்ராவல் பண்ண போகிறோமா அப்படின்றது நமக்கு அங்கே போகும்போது தான் தெரியும். அதனால் அவங்கக்கிட்ட மெயில் கன்ஃபர்மேஷன் ஏதாவது வாங்கிக்கிறது உங்களோட சேஃப்டிக்கு ரொம்ப ரொம்ப நல்லதாக இருக்கும். ஏன்னா ஒரு வேளை உங்களுக்கு வேறு ஒரு போட்டோட ஃபோட்டோவை அனுப்பிட்டு அவங்க உங்களுக்கு டிஃப்ரெண்ட்டான போட்டை கூட கொடுக்கலாம். அதனால் நீங்கள் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம். அதே மாதிரி எப்போவுமே டைரெக்டாக ஒருத்தர்கிட்ட கோட் பண்ணி அவங்கக்கிட்டே கேட்டு அவங்களே ஃபாலோ பண்ணி போகாமல் ஒரு 4-5 இடத்துல பட்ஜெட் கேட்டுட்டு அதுக்கப்புறம் ஒரு போட்டை வந்து நீங்கள் ஃபிக்ஸ் பண்ணுறது உங்களுக்கு நல்லதாக இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். அதே மாதிரி நாங்கள் வந்து பண்ண ஒரு மிஸ்டேக் என்ன அப்படின்னா நாங்கள் வந்து நைட் மட்டும் ஏசி இருக்க மாதிரி அந்த போட்டை வந்து புக் பண்ணோம். ஓகே டிசம்பர் தானே ரொம்ப குளிராக இருக்கும் அப்படின்னு நினச்சி தப்பு கணக்கு போட்டுட்டோம். வெயில் சுட்டெரிச்சுது. எங்களால் பகலில் வந்து போட்டில் வந்து இருக்கவே முடியல. ஏன்னா பயங்கரமான வெயில் வந்து எங்களை வாட்டி எடுத்துருச்சு அப்படின்னு தான் சொல்லணும். நைட் மட்டும்தான் போட்டில் ஏசி ஆன் பண்ணுற மாதிரி நாங்கள் வந்து எங்களோட பிளானில் இருந்துச்சு. ஸோ நீங்கள் எந்த சீசன் போகிறீங்க அப்படின்றத பார்த்துட்டு ஃபுல் ஏசி இருக்க போட்ஸ் எடுக்கிறது உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பெட்டர். அதே மாதிரி நான் முன்னாடியே சொன்ன மாதிரி ஃபிஷ் மார்க்கெட்ஸ் அப்படின்னு அவங்க கூட்டிகிட்டு போய் நிறுத்துகிற இடங்கள் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப எக்ஸ்பென்சிவாக இருக்கும். நம்ம இங்கே சென்னையில் வந்து நார்மலாக வந்து 300-400க்கு வாங்குகிற ஃபிஷ் அங்கே 1500-1600. அதனால் இன்கேஸ் வந்து நீங்கள் ஆலப்பி போகிறீங்க அப்படின்னா உங்களுக்கு முன்னாடியே ஆலப்பி நீங்கள் போட்டில் ஏறுறதுக்கு முன்னாடியே எங்கேயாவது ஃபிஷ் மார்க்கெட் பார்த்தீங்க அப்படின்னா அங்கேருந்து ஃபிஷ் வாங்கிக்கோங்க. அது உங்களுக்கு சீப்பாக இருக்கும். அங்கேருந்து நீங்கள் ஃபிஷ் வாங்கி நீங்கள் வந்து ஹவுஸ் போட்டில் இருக்கவங்க கிட்ட கொடுத்தீங்கனாலும் அவங்க குக் பண்ணி கொடுப்பாங்க.
ஆலப்பி போனோம் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு மனம் இருந்தால் மார்க்கம் உண்டு அப்படின்னு சொல்கிற மாதிரி 29 ரூபாயிலேருந்து போட் இருக்குது. என்ன 29 ரூபா அப்படின்னு யோசிக்கிறீங்களா? ஆமாம், அதாவது கவர்மெண்ட்டோட போட், சாதா பேசஞ்சர் போட் எப்படி வந்து நமக்கு எம்டிசி பஸ்ஸோ அந்த மாதிரி அங்கே பேசஞ்சர் போட்ஸ் நிறைய இருக்கும். ஸோ அதில் ஏறினீங்க அப்படின்னா 30 ரூபா கொடுத்தீங்கன்னா நீங்கள் இதே மாதிரி இந்த ஒரு காயல் ட்ரிப்பை நீங்கள் வந்து, அதாவது உங்கள் ஆற்றுல வந்து ஒரு ரைடை வந்து நீங்கள் என்ஜாய் பண்ண முடியும். ஸோ 30 ரூபாய்க்கும் இருக்குது, 300 ரூபாய்க்கும் இருக்குது, 3000 ரூபாய்க்கும் இருக்குது, 3 லட்சத்துலேயும் இருக்குது. இதை தாண்டி உங்களுக்கு வேறு ஏதாவது டவுட் இருக்குது, இதை பற்றி நீ சொல்லவே இல்லையே அப்படின்லாம் நினச்சிங்கன்னா கீழே கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இதுக்கு முன்னாடி நான் போட்ட என்னோடய vlogs எல்லாம் பார்க்கல அப்படின்னீங்கன்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் உங்களுக்காக கொடுத்துருக்கேன், போய் பாருங்கள். இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் உங்களை வந்து மீட் பண்ணுறேன். Until then, this is me, Archana. Tata.